மைக்ரோ ஓவன் ஹீட் ஆகல. அது என்ன ஃபால்ட்டுன்னு மைக்ரோ ஓவன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மோஸ்ட்லி மைக்ரோ ஓவன் ஹீட் ஆகலைன்னா இந்த கெப்பாசிட்டர் தான் மோஸ்ட்லி போயிட்டுருக்கும். அதை வச்சு தான் கெப்பாசிட்டர் செக் பண்ணால் கெப்பாசிட்டர் வந்து செக் பண்ணி பார்க்கணும். கெப்பாசிட்டரில் நீட்டில் வச்சு பார்த்தா இதில் வந்து ஷார்ட் ஆகுது. இப்படி ஷார்ட் ஆச்சுன்னா வேஸ்ட்டு. கெப்பாசிட்டர் யூஸ் இல்லை, வேறு கெப்பாசிட்டர் அதனால போட்டு வச்சுக்கோங்க. அது வேறு கெப்பாசிட்டர் போட்டிருக்கோம். இப்போ வந்து இது செக் பண்ணணும். அந்த ட்ரான்ஸ்ஃபார்மரு, இது செகண்டரி, ப்ரைமரி, இது வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ரைமரி செக் பண்ணுவோம். ப்ரைமரி செக் பண்ணால் ஏதாவது பாடி ஆகக்கூடாது. பாடி ஆகுதான் செக் பண்ணணும். ஒரு இதில் வச்சு பாடி ஆகுதான் செக் பண்ணணும். இப்போ வந்து மைக்ரோ அந்த மெகன்ட்ரான் வந்து அது வந்து கரெக்டாக ஏதாவது பாடி ஆகுதா அப்படி செக் பண்ணணும். ஆனால் கரெக்டாக இருக்குது, பக்காவாக இருக்குது, பாடி ஆகலை. கண்டினியூட்டிங்கிறது பாடி ஆகலை. ஆனால் வந்து இது வந்து அதேமாதிரி செக் பண்ணணும். இதில் பாடி ஆகுதா தேய்ச்சிக்கிட்டு இது பாடி ஆகுதா இல்லையான்னு பார்க்கணும். அப்படி பாடி ஆச்சுன்னா அது வேஸ்ட்டு, போயிடுச்சுன்னு அர்த்தம். இது ரெண்டுத்துலேயும் வச்சு பார்த்தோன்னா இதை வச்சு பெல் அடிக்கும். அதாவது சவுண்டு பீப் சவுண்டு கேட்கும். பீப் சவுண்டு கேட்டு தான் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது வந்து இதுக்கும் அந்த இதுக்கும் செக் பண்ணி பார்த்தா திரும்ப செக் பண்ணி பார்த்தா அதாவது செக் பண்ணிக்கணும் பக்காவாக. ஆனால் வரல. இப்போ போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு. இதில் வந்து ஓகே செக் பண்ணி பார்க்கலாம். எதுக்கு 1க்கு 2 வாட்டி செக் பண்ணிக்கிறது. பீப் சவுண்டு கேட்குது. ஓகே, இப்போ போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு பார்ப்போம். இது வந்து இது வந்து ஒர்க் ஆகலை. அதனால் வேறு எதுவும் மாற்றிக்கிறாங்க. அது வந்து ஆனால் கரெக்டாக செக் பண்ணேன். ஆனால் வந்து கனெக்ஷன் கொடுத்தா செட்டாக ஒர்க் ஆகலை. அது வந்து அதனால் அதை எடுத்துட்டேன். அந்த மேக்னெட்ரான் வந்து எடுத்துகிட்டு வேறு பழைய மேக்னெட்ரான் இன்னொரு இதில் இருந்து ஒர்க் பண்ணிச்சு. அதை போட்டு பார்த்தா ஒர்க் பண்ணிச்சு. சரி, அதை போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். தண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மைக்ரோ ஓவன் வைக்கலாம். அந்த இது வந்து அதனால் வந்து இதை வச்சு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஓகேங்களா, இதை வச்சு 1 நிமிஷம் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம் சூடாகுதான்னு பார்ப்போம். ஆன் பண்ணிவிட்டு டோரை லாக் பண்ணிவிட்டு 1 நிமிஷம் வச்சுட்டு பார்க்கணும். ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். ஒர்க் ஆகுது நினைக்கிறேன். சத்தம் சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். இது வந்து கலசு ஏற்கனவே இருந்தது. ஆனால் நல்லா தான் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஆனால் ஒர்க் ஆகலை. இந்த மாதிரி சில டிஃபிகல்ட்டான சமயத்தில் வரும். அதனால் நம்ம வந்து அதை செக் பண்ணுறதுக்கு போட்டு தான் பார்க்கணும். போட்டு பார்த்துக்கிட்டாங்கன்னா அதான் ப்ளஸ். அது வந்து கட்டிக்கலாம். அதாவது நீங்கள் என்ன பண்ணால் ஒரு சிம்பிளான ஐடியானா யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இந்த கனெக்ட் பண்ணுற அந்த மேக்னெட் கிட்ட கனெக்ட் பண்ணுற அந்த இது வந்து அதை பாடியை டச் ஆகிற மாதிரி வச்சிங்கன்னா அது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் சிக்னல் வரும். ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு வேவ்ஸ் மாரி வரும். அது வந்ததுன்னா அப்போது கெப்பாசிட்டரு ட்ரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்குது. அப்போ வந்து இதுதான் மாற்றணும். மேக்னெட்டை தான் மாற்றணும். சரி, இப்போ தண்ணி சூடாகிட்டு அதை பார்ப்போம்.
தண்ணி சூடாகுது, கொதிக்குது, தண்ணி பிரச்சனை இல்லை. தண்ணி நல்லா சூடாகுது. அதனால் நீங்கள் இப்போ வந்து மேக்னெட் ரன் கெப்பாசிட்டர் 2 மாற்றினது பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. இதில் மேக்னெட் தான் ஃபால்ட்டு. ஓகேங்களா, ரெடி ஆகிடுச்சு, பிரச்சனை இல்லை. இப்போ சூடாகுது. மேக்னெட் செக் பண்ணுற சமயத்தில் வந்து ஃபைல் ஆகலாம். ஆனால் வந்து செக் பண்ணால் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஒர்க் ஆகாது. இதெல்லாம் உள்ளூரில் வந்து அது கூட ஒரு இம்ப்ளிமெண்ட் இருக்குது. அது வந்து டேமேஜ் ஆகிருக்கலாம், அதனால் ஒர்க் ஆகலை. இப்போ தண்ணி சூடாகுது, பிரச்சனை இல்லை. என்ன பண்ணால் கவர்லாம் போட்டுட்டு ஒரு வாட்டி ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா, கவரை போட்டுட்டு ஸ்க்ரூ பண்ணிட்டு, ஏன்னா எடுக்க முடியாது. கவரை போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ ஒன்று போட்டு பார்க்கலாம். ஒரு வாட்டி பாயிண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு கவர் போட்டாச்சு. இப்போ வாட்டி கரெக்டாக பாயிண்ட்லாம் ஒரு செக் பண்ணி, ஏன்னா திருப்திக்காக பாயிண்ட்லாம் ஒரு செக் பண்ணுவோம். ஒர்க் ஆகுது பார்ப்போம். ஒரு நிமிஷம் வச்சு எவ்வளோ ஹீட் ஆகுது பார்ப்போம். இது வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் வச்சுட்டு அங்கே ஐயா கூட வச்சுக்கலாம், இந்த மிடில் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இதில் 1/2 hour கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த இதுலேயே வரணும்னா ஹை லோ வச்சுக்கலாம். மேலே இருக்கிறதுல வந்து ஹை லோ வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடாக குக் ஆகிடும். மைக்கு இது ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கு வீடியோ போடுறேன். திரும்ப யாருமே எதுவும் தப்பு இல்லை. யாரும் ஒரு சப்ஸ்கிரைப் கூட கிடையாது எனக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து மேலும் மேலும் வீடியோ போடுவேன். நீங்கள் எப்படிலாம் போட சொல்கிறீங்களோ அந்தமாதிரி வீடியோலாம் நான் கரெக்டாக நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் வீடியோ போடுவேன். நீங்கள் சொன்னால் தான் யாருன்னா கமெண்ட்ஸில் சொன்னால் தான் நான் போடுவேன். ஓகேங்களா, நன்றி, வணக்கம். இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஒரு வாட்டி கிடைக்கிற பாயிண்டில் பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. பாயிண்ட்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தண்ணி சூடாகாமல். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காதீங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் யாருமே பண்ணுறதில்ல. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சேனலுக்காகலாம் கொஞ்சம் வந்து வேலை வச்சுருக்காங்க. தண்ணி சூடாக இருக்குது, பிரச்சனை இல்லை. பயங்கர ஹாட்டாக இருக்குது, பயங்கர சூடாக இருக்குது. ஓகே, நன்றி, வணக்கம். திரும்ப சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ சேனலை ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. நன்றி, வணக்கம்.